அனைவருக்கும் வணக்கம். சற்றமும் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷார். மீண்டும் தமிழகத்தில் அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்களில் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள். மீண்டும் தமிழகத்தில் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படுமா இளமை இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்து பெல் பட்டன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 6 நாட்கள் கனமழை பெய்யுவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். மத்திய மேற்கு வங்கடல் மற்றும் அதனையொட்டிய தென்மேற்கு வங்கடல் பகுதியில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று அதிகாலை வட தமிழகம் தெற்கு ஆந்திரா கல்கரை நோக்கி நகர்ந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். புதுச்சேரி மற்றும் நெல்லூருக்கும் இடையே சென்னைக்கு வடக்கே கரையை கடந்துள்ளது. இந்நிலையில் லட்சத்தீவு மற்றும் அதனையொட்டிய பகுதியில் மேல்நிலம் வளிமண்டல கீழடுக்கின் காரணமாக தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் அடுத்த 6 நாட்கள் கனமழை பெய்யுவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் பெரும்பாலான மாவட்டங்கள் கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்கள் நாளை நாட்கள் பொறுத்தவரை கனமழை பெய்யுவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். மற்ற மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும். வருகிற 19ஆம் தேதி சனிக்கிழமை அன்றைய நாட்கள் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டுமே கனமழை பெய்யுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய அக்டோபர் மாதம் 20 அன்றைய நாட்கள் ஞாயிற்றுக்கிழமை அநேக மாவட்டங்கள் இடிடக்கூடிய கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். அன்றைய நாட்கள் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், மதுரை, புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள், கோயம்புத்தூர், திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் அன்றைய நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய 21ஆம் தேதி திங்கட்கிழமை அன்றைய நாட்கள் வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், மதுரை, புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள், கோயம்புத்தூர், திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்களும் அன்றைய நாட்கள் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் பொறுத்தவரை மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டன. மாவட்ட ஆட்சியர் தற்போது முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.